ஹலோ, நான் உங்கள் மணிமலர். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களுடைய 1 இயர் சேவிங்ஸ், அதாவது எங்கள் செலவுலாம் போக, எங்களுக்கு செலவுக்கு போக மீதி இருக்கிற 100, 50 இந்த மாதிரிலாம் போட்டு சேவ் பண்ணி வச்சுருக்க உண்டியல் இது. நான் என் பிள்ளைங்க எல்லாருமே சேர்த்து சேவ் பண்ணது தான். இதை கிட்டத்தட்ட நாங்கள் 1 இயராக சேவ் பண்ணிகிட்ருக்கோம். என்னோடய சேவிங்ஸில் இன்றைக்கி ஓப்பன் பண்ணி எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு, அதை நாங்கள் யூஸ்ஃபுல்லாக பசங்களுடைய ஸ்டடிக்காக நாங்கள் லேப்டாப் வாங்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். இப்போ போய் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன லேப்டாப் வாங்கலான்றதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேவிங்ஸில் 12,000 இது. அதுக்கு நாங்கள் இந்த ஹெச்பி லேப்டாப் வாங்கியிருக்கோம். ஆனால் அந்த காசு பத்தல, நாங்கள் மேற்கொண்டு காசு கொடுக்க வேண்டியிருந்தது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு, ஆன் பண்ணுறோம். எங்களோட சேவிங்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்ததா, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ, பாய்.